ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், வெல்கம் டு மை கிச்சன். இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணுறது எப்படிங்கிறத நான் பார்க்கலாம். நம்ம ரொம்ப நாளாக வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும்னு எடுத்து வச்சுட்டு அப்படியே பண்ணாமல் லைட்டாக அப்படியே பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி நல்லா டீப் க்ளீன் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரிட்ஜை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்பவே வந்து அப்படியே போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்குது. அப்படியே எடுத்துகிட்டு டக்குன்னு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டீப் க்ளீன் பண்ணலாம். பாருங்க, ஃபுல்லாக எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜு வந்து இப்படி தான் இருக்குது. வந்து நான் அதில் மேலே மட்டும் விப்பிங் க்ரீமை மட்டும் அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா அதை எடுத்து வெளியில் வச்சா ரொம்ப மெல்ட் ஆகிடும். அதனால் அதை மட்டும் நான் அப்படியே வச்சுருக்கிறேன். க்ளீன் பண்ணும்போது மட்டும் ஜஸ்ட்டு எடுத்துகிட்டு உடனே உள்ளே தூக்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு. ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது ஃப்ரிட்ஜு. வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து இப்போ க்ளீன் பண்ணிடலாம். மீதி பொருளெல்லாம் எடுத்து இங்கே பாருங்கள், கிச்சன் ஃபுல்லாக வச்சுருக்கிறேன், நிறச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா காய விட்டுட்டு தான் நம்ம இதை எல்லாத்தையும் எடுத்து உள்ளே அடுக்கி வைக்கணும். நம்ம வந்து எல்லா ட்ரேயும் எடுத்து நீட்டாக கழுவிடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி மேட்டு போட்டு வச்சுருப்பேன். அதனால் வந்து கொஞ்சம் தப்பிச்சிருது க்ளீனிங் ஒர்க்கில். இல்லைன்னா ஏதாவது கொட்டுச்சுன்னா நம்ம அப்படியே இந்த மேட்டை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னா மொத்தமாக நம்ம எடுத்து வச்சு துடைக்கிற மாதிரி வரும். அதனால் இந்த மாதிரி மேட் வாங்கி போட்டுக்கோங்க. எல்லா மேட்டையும் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ட்ரேயை ஃபுல்லாக கழட்டிக்கலாம். பாருங்க, ட்ரே எல்லாமே அந்த கிளாஸ் எல்லாமே நான் எடுத்துட்டேன். ரொம்ப வந்து டஸ்ட்டு சைடு கார்னர்லாம் இருக்குது. நம்ம காஞ்ச துணியை வச்சுக்கிட்டு நல்லா அந்த டஸ்ட்டை ஃபுல்லாக எடுத்து விட்டுடலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈர துணி வச்சு நல்லா தொடச்சிட்டோன்னா க்ளீனாக ஆகிடும். வந்து ஃப்ரிட்ஜு வந்துட்டு வந்து நான் வந்து காஞ்ச துணியை வச்சு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து நல்லா லிக்விட் வச்சு தேய்ச்சிக்கிறேன். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஈர துணி வச்சு நல்லா துடைக்கணும். எல்லா பக்கமும் நல்லா லிக்விட், நீங்கள் என்ன லிக்விட்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஈர துணி வச்சு நல்லா துடைச்சிடலாம். கார்னர்லாம் நல்லா வந்து தேய்ச்சி துடைக்கணும். வந்துட்டு அப்போ தான் நல்லா அழுக்கெல்லாம் போச்சுன்னா நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கும். ஸோ நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். நல்லா இந்த கார்னர்லாம் இப்படி நல்லா தேய்ச்சிடலாம். இந்த சைடெல்லாம் வந்து க்ரீனாக இருக்குது, லைட் க்ரீனாக இருக்குது. இதிலெல்லாம் நல்லா அழுத்தி நம்ம வந்து தேய்ச்சிடலாம். தேய்ச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி வச்சு நல்லா நம்ம கம்ப்ளீட்டாக துடைச்சிக்கலாம். கம்ப்ளீட்டாக வந்து மேலேயும் ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா வந்து லிக்விட் வச்சு தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து இதை ஃபஸ்ட்டு மேலே உள்ளதை நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து விப்பிங் க்ரீம்லாம் டக்குன்னு எடுத்து வைக்கணும். இல்லைன்னா நல்லா ஒரு மாதிரி ஆகிடும், வீணாக போன மாதிரி ஆகிடும் வந்துட்டு. அதனால் நான் ஃபஸ்ட்டு ஈர துணி போட்டு மேலே கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமா மேலே இருக்கிறதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். பளிச்சுன்னு க்ளீன் ஆகிட்டுங்க ஃப்ரிட்ஜு வந்துட்டு. இது கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஆன் பண்ணியும் விட்டுட்டேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த நம்ம ட்ரே இதெல்லாம் இருக்குது இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதுவும் காஞ்சோன்னே நம்ம அடுக்கிடலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவி நல்லா வந்து ஒரு துணியில் போட்டு காய வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணிடலாம். பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து நான் வந்து செட் பண்ணிட்டேங்க. ஃப்ரிட்ஜில் வந்துட்டு அது மேலே மேட்டு எல்லாமே நான் போட்டுட்டேன். இந்த சைடும் பார்த்திங்கன்னா நம்ம நோட் அட்டைக்குள்ளே லேமினேஷன் பேப்பர் இருக்கும் இல்லையா, அது வந்து எனக்கு கொஞ்சம் வேஸ்ட்டாகவே வச்சுருந்தேன். நான் அதை வந்து இது மேலே போட்டுட்டேன். எனக்கு அந்த மாதிரி மேட்டு கிடைக்கல. அதனால் இது வேஸ்ட்டாக தான் போகும் இல்லையா, அதனால் இதில் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு நான் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். மேலே ஃப்ரீசர்லேயும் ஓரளவுக்கு நான் செட் பண்ணிட்டேன் வந்துட்டு மேலே.
மசாலா ஐட்டம்ஸ்லாம் இந்த பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன் நான். ரொம்ப இல்லை, ஓரளவுக்கு இருந்தது. அதனால் மசாலா பாக்ஸுக்குள்ளே வந்து இதை வச்சாச்சு. விப்பிங் க்ரீமையும் நான் எடுத்து தனித்தனி பாக்ஸ்லையாக போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அந்த பாக்ஸோடய வைக்கக்கூடாதுன்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. பட் நான் அப்படியே வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி அதையும் க்ளீன் பண்ணிடலான்ட்டு எல்லாத்தையும் எடுத்து 3 பாக்ஸாக பிரித்து எடுத்து வச்சுட்டேன். நமக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து ஒரு பாக்ஸை மட்டும் எடுத்து வெளியில் எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து விப்பிங் க்ரீம் ரெடி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த தடவை நான் கண்டிப்பாக இப்படி தான் செய்யணுன்ட்டு இன்றைக்கி செஞ்சும் வச்சுட்டேன். வந்துட்டு தனித்தனி பாக்ஸாக போட்டு இந்த சைடில் ஆர்கானோ இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த இதில் வந்து கொஞ்சம் சோம்பு, சீரக பவுடர் இதெல்லாம் வந்து எடுத்து இதுக்குள்ளே எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன பாக்ஸுக்குள்ளே போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ கீழே வந்து நம்ம அப்படியே வந்து எல்லாத்தையும் எடுத்து நான் செட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்க, நம்ம கீழே ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாத்தையும் நான் வந்து கம்ப்ளீட்டாக வேணுங்கிறதெல்லாம் வச்சுட்டு வேண்டாதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இங்கேயும் பாருங்கள், மேலே ஃபுல்லாக வந்து தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் வேண்டான்னு போட்டுட்டேன் துறை. சைடில் பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து ஆனியன் பவுடர், ஜிஞ்சர் பவுடர் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இதில் வந்து கேசரி பவுடர் இருக்குது. இதில் வந்து மில்க் பவுடரும் செரியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கீழ் உள்ளதில் வந்து பார்த்திங்கன்னா புளி பேஸ்ட்டு, ஜாம், சாஸ் அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழேயும் பீனட் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஜூஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா மேலே எப்போவுமே வந்து லெஃப்ட் ஓவருக்குள்ளது மட்டும் நான் வைப்பேங்க மோஸ்ட்லி வந்து. அதனால் ரொம்ப இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணலை. இன்றைக்கி கொஞ்சம் வந்து அந்த பிஸாக்கெலாம் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து சில்லி ஃப்ளெக்ஸ் எல்லாத்தையும் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். இதில் கார்ன் இருக்குது, சீஸ் இருக்குது. அப்படியே கீழே வந்து பாலும் பட்டர், தயிர் இந்த 3 வச்சுருக்கேன். இங்கே தான் மாவு வைப்பேன் நான் வந்து. அதனால் அந்த இடத்த வந்து நான் அப்படியே ஃப்ரீ பண்ணி வச்சுருக்கேன். கீழேயும் அதே மாதிரி பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் ஃப்ரண்ட்லேயே நம்ம வைக்கணும். அப்போ தான் வந்து என்ன இருக்குது இல்லைன்னு நமக்கு பார்க்க முடியும். அதே மாதிரி செரி வந்து இதுக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக்குக்கு வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். இதில் பட்டர், இஞ்சி எல்லாம் இருக்குது. கீழேயும் எக்கு, கொத்தமல்லி, அப்புறமா இதில் வந்து கருப்பட்டி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பட்டி, சாக்லேட்டு, டார்க் சாக்லேட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இதில் இருக்குது. அதுக்கு கீழே வந்து நான் இதில் வந்து வேர்க்கடலை ஒரு பாக்ஸில் வச்சுருக்கேன். தென் அதோட வெஜிடபிள்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீக்குக்குள்ளே தேவையானது மட்டும் இதில் இருக்குது. அப்படியே வந்து கேப்சிகம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ், அப்புறம் கொஞ்சம் கேரட், பூசணிக்காய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மீதியை வேண்டாததெல்லாம் எடுத்து போட்டுட்டு நீட்டாக வந்து கிளியராக வந்து எடுத்து வச்சாச்சு. நம்ம ஃப்ரிட்ஜை வந்து வெளியிலையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் நான் வந்துட்டு. இதோட வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் முடிஞ்சிருச்சு. அப்படியே நான் வந்து இப்போ குக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி சாம்பார் சாதம் தான் வந்து 1 பாட் ரெசிபி மாதிரி வைக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் இந்த டம்ளருக்கு 1 டம்ளர் வந்து பொன்னி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதே டம்ளரில் 1/2 டம்ளர் வந்து துவரம் பருப்பும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணி அளந்து இதில் எடுத்து வச்சிடலாம். நான் 1 டம்ளருக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி விடுவேன். இதுக்கு வந்து நான் இப்போ 4 டம்ளர் வச்சுக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் தளன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் வந்து 1/2 டம்ளருக்கு நான் 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். அரிசியை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 10-15 நிமிஷமாக இருக்குது. அந்த டைம்லேயே நான் காயெல்லாம் கட் பண்ணிட்டேன். பீன்ஸு, கேரட், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், கத்திரிக்காய் 1 வெட்டியிருக்கிறேன். தக்காளி பழம் 2 கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து 15 வரைக்கும் வெட்டிக்கோங்க. 2 பச்சை மிளகாய், அப்புறம் இன்னும் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடகடன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 1 பாட் ரெசிபிங்கிறதுனால வந்து ரைஸ் குக்கர்லேயே வச்சிடலான்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதில் வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா சூடாகட்டும். இப்போது நான் அதில் வந்து சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இது இப்போ இதோட பெரிய வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா இதை வந்து வதக்கிக்கோங்க.
டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம குக்கரில் பண்ணுறதா இருந்தாலும் இதே மாதிரி செஞ்சுட்டு நம்ம லாஸ்ட்டாக அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 விசில் கொடுத்து ஆஃப் பண்ணால் கரெக்டாக இருக்கும் வந்து. இப்போ இது கூடவே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காயும் சேர்த்துடலாம். பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், கத்திரிக்காய், பீன்ஸ், தக்காளி வந்து நான் 2 கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா இதோட சேர்ந்து வதங்கணும். காய் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சப்பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கடைசியாகவும் சேர்க்கணும், பட் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா இதை வந்து வதக்கிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த மலைக்கு வந்து சூடாக சாப்பிடும் போது இன்னும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வதங்கட்டும். காய் வதங்கிருச்சு ஓரளவு. நம்ம வந்து இது கூட 1 டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம ரைஸோட ஒரு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இது கூட ஒரு டம்ளர் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வேகட்டும். நம்ம இதுக்கு வந்து மசாலா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணிக்கலாம். ரொம்ப வாசமாக இருக்கும் அந்த மாதிரி நம்ம செஞ்சு இதில் போட்டோம்னா. அதனால் இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலா ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூட உங்களுக்கு காரத்துக்கு தக்கன வந்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 4லேருந்து 5 சேர்த்துருக்கேன். கலருக்காக வந்து காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் வந்து தனியா, 1/2 ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 1/2 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 1 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இதை மசாலாவுக்கு வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால பவுடர் பண்ணி அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டோர் பண்ணாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. அப்படி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 2 நாளுக்குள்ளேயே வந்து காலி பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து இப்போ ரோஸ்ட் பண்ணிடலாம். கரிஞ்சிராமல் பார்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கரிஞ்சிராமல் கைவிடாமல் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் செவந்தோடனே நம்ம தேங்காய் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து 1 ஸ்பூன் வந்து நான் தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். லேசாக வந்து தேங்காயும் நல்லா வறுபடணும். நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. ரொம்ப கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து குக்கரில் செய்யும் போதும் இதே மாதிரி செய்யுங்க, கரெக்டாக வரும். இப்போ நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக அரைஞ்சிருச்சு. கமன்னு வாசமாக இருக்குது. வந்து நம்ம இதை வந்து அப்படியே சேர்த்துடலாம். காய் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் குக்காக இருக்குது. நான் இதோட உப்பு சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. வேணுன்னா நம்ம லாஸ்ட்டாக கூட பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவை ஃபுல்லாக சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நம்ம வந்து புளி கரைச்சி விட்டுக்கலாம். தண்ணி போதும், காய் வேகிற அளவுக்கு தண்ணி இருக்குது, போதும். நம்ம வந்து புளியை மட்டும் கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ்க்கு எடுத்து நீங்கள் புளியை போட்டுக்கோங்க, கரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பேஸ்ட்டாக வச்சுக்கிறதுனால ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இது கூட முருங்கைக்காய், வாழைக்காய், நாட்டுக்காய் எல்லாமே சேர்த்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். வந்துட்டு என்கிட்ட முருங்கைக்காய் இல்லை, அதனால் போடலை. இதில் பட்டாணி சேர்த்தாலும் இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. நான் இதில் ஒரு 1.5 ஸ்பூன் புளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா போட்டோன்னா கம கமன் வாசமாக இருக்குது. இப்போ நம்ம அரிசியை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணியோட அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம் தாராளமாக. உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க நான். இப்போ இது கூட நான் ஒரு 1/2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அதோட கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம ரெடியானோன்னு பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு சாம்பார் சாதம். இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு போட்டுடலாம். நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். 2 இல்லை 3 ஸ்பூன் விட்டுக்கோங்க. சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அது நல்லா மெல்ட் ஆனோடனே நம்ம ஒரு 10-15 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் முந்திரி பருப்பை எடுத்துடுறேன். எடுத்துட்டு அதே நெய்யில் கருவேப்பிலை, கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் 2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது முந்திரி பருப்பதோடு சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, கடுகு, உளுந்தம்பருப்பு, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், கம கமன் வாசத்தோட சூப்பரான சாம்பார் சாதம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வத்தல் இல்லைன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸோட சூப்பராக இருக்கும். இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள்.